வலிமை படத்தில் தலை அஜித் யூஸ் பண்ணுற பைக்கோட பேர் எம்வி அகஸ்டா ப்ரூட்டேலே. அப்படி இந்த பைக்கில் என்ன இருக்குன்னா, முதல்ல இதோட பவர் இது 140 PS பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதை கம்பேர் பண்ணோம்னா பல்சர் 150யோட 10 மடங்கு பவர் அதிகமாக இருக்குது. அப்புறம் அது ஈச்சர் டிப்பர் லாரிக்கு ஈக்குவலான பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. என்னதான் அதில் 798cc இன்லைன் 3 சிலிண்டர் இருந்தாலும் இதோட வெயிட் வெறும் 175 kg தான். இதை ராயல் என்ஃபீல்ட் கிளாசிக்கோட கம்பேர் பண்ணோம்னா 20 kg கம்மியாகவே இருக்குது. இவ்வளோ லெஸ் வெயிட்டான பைக் 240+ டாப் ஸ்பீட் போகிறப்போ ரோட் கிரிப்பை லூஸ் பண்ணாமல் இருக்கவும், இது ஒரு ஸ்டண்ட் ஃபோக்கஸ்டு பைக்ன்றனால ஸ்டண்ட் பண்ணுறப்ப கீழே இல்லாமல் இருக்கவும், இதில் 8 லெவல் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இதில் வீலி பண்ணுறப்ப ஃப்ரண்ட் வீல் எவ்வளோ தூரம் லிஃப்ட் ஆகணுன்றதும், ஸ்டாப்பி பண்ணுறப்ப பேக் வீல் எவ்வளோ தூரம் லிஃப்ட் ஆகணுன்றதும் ப்ரீசெட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் சிங்கிள் சைட் ஸ்விங் ஆர்ம் கொடுத்துருக்கனால ஒரு சைடு ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கனால 3 பைப் எக்ஸாஸ்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே அக்ரெசிவாக இருக்குது. அப்புறம் அதோட சீட்டை பார்க்குறப்ப எந்த சப்போர்ட் இல்லாமல் ஏர்லேயே ஃப்ளோட் ஆகிற மாதிரி இருக்குது.